சிவாய நம. நம்ம இன்று பார்க்கக்கூடிய மூலிகை பார்த்திங்கன்னா சிவப்பு குண்டுமணி. சிகப்பு குண்டுமணி ஒரிஜினல் பார்த்துக்கோங்க. இது இந்த லாட்ரி சீட்டு, இந்த சூதாட்டத்துக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இது முறைப்படி இதுக்குண்டான வேர் எடுத்து இதில் மை வச்சு தடவி தாயத்தில் போட்டிங்கன்னா சூதாட்டத்துக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு இது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தேவதைகள்லாம் இதில் பார்த்திங்கன்னா தெய்வங்கள் ஆக்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை இது. இது ஒரிஜினல் சிவப்பு குண்டுமணி. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.